Yes. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 5வது நாள் நம்ம 5வது சாப்டர் பார்க்க போறோம். ஓகே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ராதாகிருஷ்ணா கோயிலுக்கு வந்திருக்கோம். ராதா கோவிந்த கோவில், இஸ்கான் மங்களூர். நம்ம அங்க என்ன படிக்கிறோம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா வேண்டிக்கலாம். என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கிறோமோ அதோட உள்ளர்த்தம் எல்லாம் புரிஞ்சுண்டு அது போல நம்ம வாழ்க்கையில நிறுத்தணும்னு சொல்லிட்டு இப்ப ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்லயே இருங்க. எல்லாரும் ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இது அட்டெண்டன்ஸ் புவர் தான் இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்திருக்காங்க? எஸ், இன்னைக்கு நானே படிச்சு விடுறேன். யாருக்கெல்லாம் ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு இன்னும் ரிஃப்ரெஷ் மாதிரி இருக்கும். இன்பிட்வீன் நான் படிக்கிறேன். ஓகே, ஏன்னா இன்னும் பழைய ஸ்டூடெண்ட்ஸ்ல அவ்வளவு பேர் இல்ல, புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் தெரியாது. என்ன இட் இஸ் ஒன்லி 5வது நாள் தானே. நீங்களா 5 டேஸ் குழந்தை தான் நீங்கள்லாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கள். இன்னைக்கு அத்தியாயம் 5. அதுல என்ன டைட்டில்? அது கர்ம யோகம். நான் நேற்று சொன்ன போல யோகாலாம் பகவானை நினைத்துன்னு பண்றது. அது கர்ம யோகம்னு என்னது? செயல். எப்படி செயல்?
பகவானை நினைத்து கிருஷ்ண உணர்வில் ஒரு செயல்படுறதுக்கு தான் கர்ம யோகம். கர்ம காண்டான்னு நீங்க படிச்சிருப்ப. கர்ம காண்டனா பகவானோட செயல் பண்றது. ஆனா அதுல வந்து எதிர்பார்ப்போம். எனக்கு ஏதோ ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு வேண்டி பண்ணுவோம். அதெல்லாம் கர்ம காண்டா. நம்ம ஒண்ணு எதிர்பார்க்காம என்ன பண்ணாலும் அது கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இந்த யோகம் யோகம்னா வந்தா எதுவுமே பகவான் நினைது நமக்கும் தான். நமக்கு ஒண்ணு எதிர்பார்த்துன்னு எனக்கு வேண்டி நான் பண்றது கிடையாது. எல்லாம் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் ஜபம் பண்றேன், பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்றேன், அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஓகே. அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில். எஸ், இப்ப நேத்து என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் குயிக் ரீகேப் பண்ணலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. இப்ப என்னது ஏவம் பரம்பரா பிராப்தம். ஒரு பரம்பரை. எப்படி கிருஷ்ணர் வந்து யாருக்கு முதல்ல சொல்லி கொடுத்தார்? சூரிய கடவுளுக்கு சொல்லி கொடுத்தார். அந்த காலத்துல எப்போ சூரிய கடவுள் சொல்லி அவர் வந்து இருக்கு மனுங்கிற நம்ம முதல் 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 மனுஷர் பிறந்தாரே, அவர் மனுக்கு சொல்லி, அவர் வந்து அவரோட பிள்ளை இக்ஷ்வாக்கு மன்னருக்கு சொல்லி, அப்படி மன்னர் அப்படி வந்து அப்புறம் என்னது அந்த சங்கிலி விட்டு போயிடுது. சங்கிலி தொடர்ந்து விட்டு போயிடுது. அப்புறம் திரும்பி அர்ஜுனனுக்கு இவர் சொல்லும் போது சொல்றேன், இது எந்தோ காலத்துல நான் வந்து சூரிய கடவுளுக்கே சொல்லியிருக்கேன்னு கிருஷ்ணர் சொல்றேன். சோ அந்த பரம்பரை நம்ம பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரமம் நான் நிறையவே டீட்டெயிலா நேற்று பார்த்தோம். அப்புறம் வந்து எல்லா பாதையும் வந்து எங்க நோக்கி போறது? கிருஷ்ணரை இலக்கு நோக்கின்னு போறது. அது வந்து யதாமம் பிரபத்யந்தி அந்த ஒரு ஸ்லோகத்துல வந்தோம். அப்புறம் கர்ம யோகா, இகன் கர்ம யோகான்னு வந்து பகவானை நினைத்து என்ன வேலை செய்யறோமோ அதெல்லாம் கர்ம யோகா. கர்மணோகப்பி போதவ்யம் அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள்னா தியாகம், யாகம், யஜ்யம் எது சொன்னாலும் அதெல்லாம் நம்ம இதுக்கு நம்ம ஆழ்நிலை நம்ம அந்த என்னது மூடு கிரியேட் பண்ணவே அந்த மாதிரி ஒரு அறிவு பகவானை நோக்கி போறதுக்கு சும்மா அப்படியெல்லாம் போக முடியாது. அதுக்கு இதெல்லாம் அடிஸ்தானம். இதெல்லாம் நம்ம தியாகம், யாகம், ஜபம் பண்றது இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் நமக்கு முன்னாடி போறதுக்கு வழிவகுக்கும். ஞான யஜ்ஞ பரந்தப ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். அது நான் லாஸ்ட்ல பார்த்தோம் 4.34 42 வரைக்கும். ஆனா நம்ம இந்த ஸ்லோகம் தான் பார்த்தோம். தத் வித்தி பிரணிபாத்தேன. ஒரு குருவை அணுகணும். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வரணும்னா என்ன பண்ணணும் தெரியாது. இவ்வளவு நாளா நம்ம முடிச்சிருந்தோம், என்ன பண்ணணும் தெரியாது. இப்ப இஸ்கான்ல என்ன பண்ணிருக்காங்க, ஆன்லைன்ல பண்ணணும்னு நமக்கு ஈஸியா போயிடுச்சு. ஒரு குரு படிச்சுட்டார் ஆன்லைன்லயே. ஒரு குரு யாரு? ஸ்ரீல பிரபுபாதா. அவர் இல்லை, அவர் வந்து இப்போ பிசிக்கல் பாடியில இல்ல, ஆனா அவரோட சீடர்கள்லாம் இருக்கு. அவர் பட் இதெல்லாம் எப்படி யாரு வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கா? ஸ்ரீல பிரபுபாதா. ஏன்னா அவர் தான் இஸ்கான் கிரியேட் பண்ணிருக்கார். அவர் தான் ஆரம்பிச்சு கொடுத்துரு. அவர் என்னெல்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் இது வச்சிருக்காரு ரூல்ஸ், அதே தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எஸ். அப்ப நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து என்ன ஆகுதுன்னா லாஸ்ட்ல we have to learn from a spiritual leader. ஹம்பிளா நம்ம படிக்கணும். அதான் அந்த லாஸ்ட் கேஸ். இப்ப வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா சந்நியாசா அல்லது சந்நியாசமா இல்லை கர்ம யோகாவா? சந்நியாசம்னா என்னது? வீட்டை துறந்து மனைவி மக்கள் எல்லாத்தையும் துறந்து மலைக்கு போல மேல போய் இருந்து சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு ஜபம் பகவானை நினைத்துன்னு இருக்கிறது. அது சரியா? இல்லை கர்ம யோகா அப்படின்னா என்னது? வேலை செய்யணும், எல்லா வேலையும் நம்ம பண்ணலாம், நம்ம டியூட்டி எல்லாம் பண்ணலாம். ஆனா பகவானை நினைத்துன்னு பண்ணலாம், பண்ணணும். அது நல்லதா இல்ல சன்னியாசம் எடுக்கிறது நல்லதான்னு திரும்பி இதேதான் 4வது சாப்டர் 5வது சாப்டர் 3வது சாப்டர்ல இதான் அர்ஜுனன் கேட்டுட்டே இருப்பார். அவருக்கு வந்து திருப்தியே ஆகாது. அவருக்கு எல்லாம் ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் கேட்டுட்டு இருப்பேன். ஆனா அது நமக்கு தான் அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு எல்லாம் டவுட் வாயில வரக்கூடிய செய்யாதான் நான் விரும்புற டவுட்ல இருந்து நமக்கு தெரிஞ்சிடும். யச்ரேய எது நல்லது, யச்ரேய இது இந்த சன்னியாசம் நல்லதா கர்ம யோகா நல்லது அப்படின்னு. அவர் கர்மா யோகா இஸ் பெட்டர் தென் சன்னியாசா அப்படின்னு பகவான் பதில் சொல்றார். கர்ம யோகா தான் நல்லது. வீட்டுல உட்காந்து நீங்க உங்க வேலையும் பண்ணலாம், என்னை நினைத்துட்டு எல்லா வேலையும் பண்றதுதான் பெட்டர் தேன் லீவிங் த ஹவுஸ் அண்ட் கோ. அப்ப நிறைய பேர் அப்படி போறாங்களேன்னா அவளோட பக்குவமே ஹை லெவல்ல இருக்கும். அவளால முடியும், நம்மளால எல்லாம் முடியாது. பகவானுக்கே தெரியும் நம்ம எல்லாம் கொஞ்சம் இதுலதான் இருக்கோம், பந்தத்துலதான் இன்னும் சிக்கின்னு இருக்கோம். நம்ம எல்லாம் பந்தம்லாம் அவ்வளவு சீக்கிரம் விட்டு போகாது. அங்கெல்லாம் போய் ஒரு நாள் கூட ஆகாது. அதுக்குள்ள வீட்டுல என்ன பண்ணாங்களோ, சாப்பிட்டாங்களோ இல்லையா, ஒண்ணும் அடிப்படாம இருந்தாங்களா, அது இது குழந்தை எல்லாம் படிச்சாங்களா, இதே டென்ஷன் தான் இருக்கும். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போனா கூட 10 டைம் போன் பண்ணி கேட்டுடுவோம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருப்போமா. இப்ப மொபைல் வந்ததுனால இன்னும் கேட்டுன்னு நமக்கு தெரியறது. அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி போய் இருந்தாங்கன்னா அது தனி பக்குவம். அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. அப்போ பகவானே என்ன சொல்ற? கர்ம யோகா. வீட்டுல உட்காந்துட்டு நீங்க எங்க இருக்கீங்களோ, வீடுனா எங்க இருக்கீங்களோ அங்க உட்காந்து என்ன வேலை பண்ணாலும் என்ன நினைத்துன்னு பண்ணு, கர்ம யோகா பண்ணு, அதுதான் நல்லது. கர்ம யோகோ விசிஷ்யதே. அது விசிஷ்யத்தைன்னா அதான் பெஸ்ட். கர்ம யோகா தான் நல்லது. அப்புறம் நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மனா எகேன் பகவான்
இது ரெண்டும் உண்டு. ஒண்ணு சக்காம கர்மா, எனக்கு வேண்டி நான் பண்றேன், எல்லாம் எனக்கு ஏதோ காரியம் ஆகணும், அதனால நான் யஜ்ஞம் பண்றேன், யாகம் பண்றேன், பூஜை பண்றேன், எல்லாம் எனக்கு வேணும், எனக்கு வேணும், என் மனைவிக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என் புருஷனுக்கு வேணும், அப்படி பண்றதெல்லாம் சக்காம. நான் அப்படி இல்ல, எனக்கு பகவானை திருப்தி பண்றதுக்கு பண்றேன், எது பண்ணாலும் பகவானை திருப்தி அந்த மாதிரி லெவல் இஸ் கால்ட் நிஷ்காம கர்மா. கர்மா பந்த நிஷ்காம கர்மா பண்ணா என்ன ஆகும்? கர்ம பந்தமில் இருந்து விடுவிக்கிறது, பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. இது எனக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது, ஏன்னா இட் இஸ் போட்டோ. சாரி, 1 minute. யா, கர்மா இப்ப நம்ம நிஷ்காம கர்மா பகவானை நினைத்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்? அது பந்தப்படுத்தாது நம்மள, பாவம் புண்ணியம்ங்கிற அந்த பந்தத்துல நம்மளை சிக்க வைக்காது. அதுதான் நமக்கு வேணும். பாவமும் நமக்கு பண்ண வேண்டாம், புண்ணியமும் பண்ண வேண்டாம். அப்புறம் குருவன் அப்படி லிப்பியத்தை, லிப்பியத்தைன்னா பந்தப்படுத்தாது. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. கரெக்ட், இப்ப தானே சொன்னோம். கிருஷ்ண மேல எப்பவும் கவனம் செலுத்தின்னு இருக்கணும். எல்லா வேலையும் அவரை நினைத்துன்னு பண்ணும்போது என்னது, இந்த உலகத்தை நம்ம ஒரு ஜெயில இருக்கிற போலதான் இருக்கும். as it is we are in jail. அதுல இருந்து விடுவிச்சு போயிடணும். எங்க போனோம்? நம்மளோட பெர்மனன்ட் அட்ரஸ் இஸ் கோலோக பிருந்தாவன். இதெல்லாம் நம்மளோட டெம்பரரி அட்ரஸ். இப்போ அங்க போயிடணும். ஞாத்வாமாம் சாந்தி மிருச்சதி. இது இந்த ஞானம் நமக்கு தெரிஞ்சா என்ன கிடைக்குமாம்? சாந்தி கிடைக்கும். அப்படின்னா என்னது? திருப்தி. நான் மனசுல ஒரு சந்துஷ்டமா நல்ல திருப்தியா இருக்கும். இது இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா, கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலைனாக்கா அது தெரிஞ்சுக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த உலகத்திலேயே இப்போவே நம்ம இந்த லைஃப்லயே நமக்கு முக்தி கிடைச்சா போல அந்த ஒரு ஃபீல் வந்துடும். அப்புறம் நமக்கு ஒண்ணுமே வேண்டி இருக்காது. அப்புறம் இதுக்கெல்லாம் நம்ம பிரயத்தனமே பண்ண மாட்டோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த பிரிஸ்ல இருப்போம். அதெல்லாம் நிறைய ஸ்லோகத்துல வரும், நம்ம பார்க்கலாம். எஸ், பபிதா மாதாஜி ஆரம்பிச்சிடும். 5.1 அர்ஜுனனின் குழப்பம். இது மாத்திரம் படிச்சுட்டேன். அர்ஜுனனின் குழப்பம். வேலையை துறக்க வேண்டுமா அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமா? படி. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண. சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேய யதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா உவாச்ச, அர்ஜுனா கூறுகிறார். என்ன கூறுகிறார்? ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கிறீர்கள், பின்னர் மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுவீர்களா? பகவான் சொல்ற வேர்ட்ஸ் எல்லாம் அவருக்கு இன்னும் புரிய மாட்டேங்க. பகவான் என்ன சொல்றார்? என்னை வேலையை விடுன்னு அவர் சொல்லவே இல்லை. உத்திஷ்டா கவுந்தியா வேலை பண்ணுதான் சொல்றாரு. என்ன வேலை பண்ணணும் உனக்கு? இப்ப இதுல பேட்டில் ஃபீல்ட்ல வந்திருக்க, உன்னோட வேலை என்ன? சண்டை போடணும் தான் சொல்றாரு. ஆனா இவர் என்ன புரிஞ்சுக்கிறாருனாக்கா, இது என்னை வேலை செய்ய விட சொல்றீங்கன்னா எல்லா வேலையும் என்ன நினைத்துன்று அப்படின்னா இவர் என்ன நினைக்கிறார்? பகவான் நினைனா இவர் நினைக்கிற எல்லா வேலையும் விட்டுவிட்டு பகவான் இப்படி நினைச்சு இருக்கணும், மெடிடேஷன்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் தப்பர்த்தம் பண்ணிட்டு இருக்காரு. யாரு? அர்ஜுனன். அதனால அவர் அப்படி கேட்கிறார். என்னை வேலையை விட சொல்கிறீர்கள். அவர் சொல்லவே இல்லை. வேலையை விடுன்னு சொன்னதே கிடையாது. நமக்கும் அதுதான் சொல்றது. வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன பூஜை பண்ணு சொல்லவே இல்லை. do your duty. First you do your duty. ஆனா என்னை நினைத்துன்னு பண்ணதான் சொல்றேன். அப்ப என்னது? இவருக்குதான் கன்ஃபியூஷன். நீங்க முதலில் என்னை வேலை விட சொல்கிறீர்கள், பின்னர் மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுவீர்களா? அப்ப திரும்பி கேட்கிற அந்த மாதிரி இருக்கணும். நம்மள என்னன்னாக்கா தெரியலன்னா திரும்பி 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 கேட்கலாம். யாருக்கு தெரியாது? இப்ப நான்லாம் டீச்சர்லாம் கிடையாது. நானும் உங்க மாதிரி ஸ்டூடெண்ட் தான். எனக்கெல்லாம் தெரியாதுனாலும் you should not feel offended. ஓ மாதாஜிக்கு ஒண்ணு தெரியல அப்படின்னு இல்ல. நானும் ஒரு சர்வீஸ், சும்மா இது சர்வீஸ் கிடையாது, ஒரு இதுதான் சேவா மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நம்ம தமிழ் இன்சார்ஜ் இருக்காங்க, அவங்களோட ஐடியால மாதாஜி போடுறாங்க, பபிதா மாதாஜி. யூ கேன் ஆஸ்க் தம் டைரக்ட்லி. என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். அவங்களுக்கு தெரியலையா? அவங்களும் ஸ்டூடெண்டா இருக்காங்க. நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்ததுனால அவங்களுக்கு தெரியும் நாலேஜ். அப்படி அவருக்கு தெரியலையா? என்னண்டி பிரபுஜி, நம்ம சென்டர் ஹெட், அவருக்கும் தெரியல, இன்னும் ஹையர் அத்தாரிட்டி கேட்டு கேட்டு நமக்கு பதில்லாம் டெஃபினட்டா கிடைக்கும். அதனால உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். எஸ், அடுத்தது இப்ப என்ன கொடுத்திருக்குதுல, அர்ஜுனனையும் குழப்பம். துறவு மேற்கொள்ளணுமா இந்த மாதிரி, இல்ல பக்தியுடன் வீட்டுல இந்த மாதிரி எல்லாம், வீட்டுலன்னா பக்தியோட பகவானுக்கு எல்லாம் பூஜை பண்ணிட்டு நம்ம வேலையும் பண்ண ஃபுல் டே பண்ணி நிற்க முடியாது. நம்ம வேலையும் பார்க்கணும், பகவானோட பூஜையும் பண்ணணுமா, பக்தி பண்ணணுமா இல்ல துறவு மேற்கொள்ளணுமான்னு குழப்பம் இருக்கு. அதுக்கு பகவான் என்ன சொல்ற பார்க்கலாம். இன்னும் முடியலையா? அர்ஜுனன். ஓகே, இது போட்டிருக்கேன் நான். அர்ஜுனனின் குழப்பம். நான் மரத்தை நடுவதை நிறுத்த வேண்டுமா? அப்படின்னா என்னது? நான் வேலை செய்யறத நிறுத்தணுமா? வேலை செய்யாம சும்மா மெடிடேஷன்ல உட்காரணும், பகவானை நினைத்துட்டு உட்காரணும், அந்த மாதிரி எதிர்பார்க்கறீங்களா? இல்லை, அல்லது நான் பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? நம்ம வேலை செய்யணும், ஆனா அதோட என்ன ஃப்ரூட்ஸ் பலன் என்ன கிடைக்கும் அதை நிறுத்தணுமா? இல்ல வேலை பண்றதையே நிறுத்தி அவங்களை பூஜை பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். அதுக்கு பகவான் என்ன சொல்றார்?
மரத்தை நடுவது நீ எடுத்துக்கொள், உன்னுடைய டியூட்டி, நீ அதை எடுத்துக்கோ, உன்னுடைய அது கடமை. ஆனால் மரம் வளர்ப்பது, பழம் தருவது என்னுடைய கவனிப்பு. எவ்வளவு தரணும், எவ்வளவு பூ தரணுமா, பழம் தரணுமா, இலை தரணுமா, அதெல்லாம் என்னோட டிபார்ட்மெண்ட். நீ அதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, சின்ன எல்லாருக்குமே, நமக்கு எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர் வந்துடும். ஒரு மாதிரி நம்ம லைஃப்ல என்னன்னாக்கா, ஒரு கல்யாணம் பண்றாங்க, ஒரு வீடு வாங்குறாங்க, இல்ல எனிதிங், ஒரு ஜாப் அப்ளை பண்றாங்க, இல்ல காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தாக்கா எக்ஸாம் எழுதிடுவாங்க. ஆனா ரிசல்ட்டுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடும். ஏன்னா அந்த அட்மிஷன் கிடைக்கணுமே, நல்ல காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சாதானே அந்த சிவில நல்ல ஒரு இதா இருக்கும். அப்படியெல்லாம் நிறைய வாழ்க்கை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அப்போ ஒரு ஆங்ஸைட்டி வந்துடும். அதெல்லாம் நீ பண்ணாதே, உனக்கு என்ன விதிச்சிருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். ஐ வில் டேக் கேர். ஆனா நீ 100% உன்னோட எஃபோர்ட் போடு. அதுதான் இதெல்லாம் காமன் இதா இருக்கிறதுக்கு வேண்டியதான் இந்த பகவத்கீதா ஸ்லோகம் எல்லாமே சொல்லியிருக்கு. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டேக் இட் இன் ரைட் ஸ்பிரிட். அது எப்படி அப்படி முடியும்னா, அப்போ டென்ஷன்னா அப்புறம் பிபி எல்லாம் தான் ஏறிட்டு இருக்கும். அதனால அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கிறவங்க, சரணடைகிறவங்க இந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டாங்க. பகவான் என்று பார்ப்பார், நான் தான் பண்ணோம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பகவான் பார்த்து எல்லாம் இதை கொடுப்பார். இப்போ அவர் என்ன சொல்றார், மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள், உன்னோட டியூட்டி நீ பண்ணு, ஆனா அது உன்னுடைய கடமை. ஆனால் மரம் வளர்ப்பது, பழம் தருவது என்னுடைய கவனிப்பு அப்படிங்கிற. ஆனால் எனக்காக செய், எது செஞ்சாலும் எனக்கு வேண்டி செய், என்னோட திருப்திக்கு வேண்டி பண்ணேன், உனது பழத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், எவ்வளவு தரணும், எப்போ தரணும், எவ்வளவு தரணும் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு எந்த செயல் பண்ணணும், பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு செய்யும். எஸ், ஷியாமலா தேவி மத்த படிங்க. हरे कृष्ण। हरे कृष्ण। श्री भगवान वाच संन्यास सकर्म योगश्च निश्रेय सकरा। श्री भगवान वाच संन्यास कर्म योगश्च निश्रेय सकरा उभौ तयोस् कर्म संन्यासात् कर्म योगो विशिष्यते। கர்மயோகம் விசிஷ்யத்தை, கர்மயோகா தான் நல்லதுங்கிறார். யாரு? பகவான் சொல்றார். கடவுளின் ஆளுமை தலைவர் பதிலளித்தார். வேலையை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. வேலையை கைவிட்டு நம்ம அந்த இது மெடிடேஷன்ல பண்றாங்களே, அதுவும் எந்த இலக்கம் நோக்கி போகும், கிருஷ்ணரை தான் அடையறதுக்கு தான் அது பண்றாங்க. ரெண்டுமே இந்த விடுதலைக்கு இது உகந்ததுதான். ரெண்டுமே இரண்டும் விடுதலையை என்ன போட்டு, மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்ததுன்னு பகவான் சொல்லியிருக்காரு. நம்ம யாரு சொல்லி கேட்கிறோமோ இல்லையோ, பகவான் சொல்லி கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா பகவத்கீதால சொல்லியிருக்கிறது we have to follow. அப்ப அதுலதான் அவர் சொல்லியிருக்க கர்ம யோகா பண்றதுதான் நல்லது. அப்படின்னா என்னது, நம்ம வீட்டு வேலையில நம்ம என்னெல்லாம் நம்ம டியூட்டிஸ் உண்டோ அதெல்லாம் பண்ணுங்க, ஆனா எல்லாம் பகவான் அர்ப்பணம். அப்படின்னா என்னது, பகவான் நினைத்துன்னு பண்ணணும். எஸ், அடுத்தது எஸ் சாந்தி மாதாஜி படி 5.3. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மயோக அல்லது கர்ம சந்நியாச. ஞோயோச நித்ய சந்நியாசி யோ ஞேய சந்நித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்த்வோ ஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். சன்னியாசினா தாடிதான் வளர்த்துருக்கணும், காவி உடை போட்டுக்கணும், கமண்டலம் வச்சிருக்கணும், மலைக்கு மேல போகணும், அப்படி பண்ணிட்டு நாட் நெசசரி. வீட்லயே இருக்கலாம், எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா என்ன இருக்கும், விருப்பு வெறுப்பு அற்றவனாக இருந்தான்னாக்க, யார் பேர்லயும் ஜாஸ்தி அட்டாச்மெண்ட் இல்ல, யாரையும் வெறுப்பும் இல்ல, விருப்பம் கிடையாது, அந்த மாதிரி யாரு இருக்கானோ அவன் தான் நிரந்தர சன்னியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள, நாட் ஓன்லி விருப்பு வெறுப்பு. ஒருத்தன் புகழ்த்தி பேசினா அதனால நமக்கு அவனை பிடிக்கும், இகழ்த்தினானா என்ன இப்படி பேசினா என்ன பத்தி, அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கவே மாட்டான். இந்த சன்னியாசிங்கிற அந்த ஆளு வீட்லயே இருக்கும், பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுப்போம், இல்ல புடவை, ஃபீமேலா இருந்தா புடவையெல்லாம் உடுத்தினாலும் மனதளவுல எப்படி இருப்பா, சன்னியாசி மாதிரி இருப்பா. யார் என்ன சொன்னா என்ன, ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தட் இஸ் டுவாலிட்டி. இந்த இருமையிலிருந்து விடுபட்டவர்கள். அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். முக்தி பெற்ற அந்த நிலைக்கு வந்துடுவோம். ஆனா இட் இஸ் நாட் சோ ஈஸி. நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம், ஒண்ணும் இல்லை, நம்மள சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுணும். நான் ஆத்மா, நம்ம உடலை பத்தி தான் அவன் சொல்றான், அழகா இல்ல, இதா இருக்க, புத்தி இல்ல, ஏதாவது சொல்லிக்கிறேன், சரி நம்ம உடல்ல தான் சொல்றான், நம்ம ஆத்மா அவன் பாக்குறான், நமக்கு அதை பத்தி தெரியாது. அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம கண்டுக்க கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவன் தான் சன்னியாசி.
அது 5.7 என்படி நான் படிச்சுடுவேன். யோகோ யுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வன் அபி ந லிப்யதே. பிரபுஜி வந்திருக்காரா? அவருக்கு அவருக்கு நான் கொடுக்குறேன். ஜானகிராமன் பிரபுஜி வந்திருக்காரா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே இருக்கேடா. கிருஷ்ணா மாதா. அடுத்தது இந்த இருக்கிற மாதா. இன்னும் நடுவுல காணாம போயிட்டீங்களே, இப்ப ஏதோ நெட் ப்ராப்ளம் நினைச்சுனேன். யோகா. ஆமா ஆமா. நெட் அடுத்த ப்ராப்ளம் தான். ஸ்லோகம் நீ படிங்கன்னா, நல்லது. பக்தியுடன் செயல்படுபவன். அதே போல ருக்மிணி மாதாஜி வந்தாலும் சொல்லணும்னா, பபிதா மாதாஜி எனக்கு நினைவு இருக்க மாட்டேங்கிறது. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி இருக்கேடா? மாதாஜி உள்ள போயிட்டாங்க. ஓகே. பக்தியுடன் செயல்படுபவன் தூய்மையான ஆன்மாவாக இருப்பவன், தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பவன், அனைவருக்கும் பிரியமானவன். எல்லோரும் அவருக்கு பிரியமானவர்கள். எப்பொழுதும் உழைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். என்ன மாதிரி பக்தி தொண்டு செய்வான், யார் பக்தியோட எல்லாம் வேலையும் பகவானுக்கு வேண்டி செய்யறானோ, தூய்மை ஆத்மா, நல்லா வெரி பயஸ் சோல், டெஃபினெட்லி அந்த மாதிரி இருந்தாதான் பகவானோட தொண்டை செய்ய முடியும். அப்புறம் தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவன், எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருப்பான். சென்ஸ் எல்லாம் கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல். என்ன கண்ட்ரோல்னா எங்க? பௌதிக உலகத்துலதான் கண்ட்ரோல். பகவான் பேர்ல ஃபுல் ஈடுபாடு. அந்த மாதிரி இருப்பவன் என்னது? அனைவருக்கும் பிரியமானவன். அந்த மாதிரி இருப்பவன் எல்லாருக்கும் பிடிக்கும், இவனுக்கும் எல்லாரையும் பிடிச்சவன். அந்த நேச்சர் இருந்ததுனாக்க இவனுக்கும் எல்லாரையும் பிடிக்கும், வேற உள்ளவாளுக்கும் இவனு நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி எப்பொழுது உழைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். அவன் என்ன வேலை பண்ணாலும் மாயையில சிக்க மாட்டான். அவன் வேலை பண்ணுவான், எல்லாம் நார்மல் பீப்புள் பண்ற போல வேலை பண்ணுவான். பார்த்தாலும் டிஃபரன்ஸ் தெரியாது. காவி உடையெல்லாம் இருக்காது, நார்மல் பீப்புள் மாதிரி இருக்கும். ஆனா அளவுல எப்படி இருக்கும்? சன்னியாசி மாதிரி எல்லாம் இருமைகள்ல இருந்து விடுபட்டு பகவானை நினைத்து நம்பிருப்பான். எஸ். அடுத்தது பிரபுஜி. இதுதானா? ஓகே. இது ஒரு சார்ட் போட்டிருக்கேன். நான் ஆக்சுவலி ஐம் அ கிட்ஸ் டீச்சர். அப்ப அவளுக்குலாம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஃபீட் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கும் சரி, டைட்டில் மாத்திரம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவளுக்குலாம் காலையில் சீக்கிரம் இருந்துட்டுலாம் சொல்ல வேண்டிய, ஏன்னா அவளுக்கு 6 மணி நம்ம கிளாஸே 6 மணி. இப்போ அவங்க எல்லாம் இன்னும் சீக்கிரம் எப்படி பாவம் குழந்தைகள் எழுப்புறது இல்லையா, அதனால அதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். அதே போல வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அவங்க சார்ட். இப்போ உங்களுக்கு என்ன போட்டிருக்கேன்னா, கடவுளின் விஸ்வரூப தரிசனத்தை கண்டீர்களா அப்படின்னா என்னது? உங்களுக்கு நேற்றுக்கு நான் சொல்லணும்னு சொன்னேன், அதனால அது நினைவு வந்தது. அப்புறம் அப்ப உங்களுக்கு அந்த போட்டேன், அந்த 4:30 மணி நம்ம விஸ்வரூப தரிசனம். அதுக்கு நான் என்னெல்லாமோ வேர்ட்ஸ் வந்தது, வரவே இல்லை. விஸ்வரூப தரிசனம் நாங்கெல்லாம் இது சொல்லுவோம், என்னது நிர்மாலய தரிசனம் சொல்லுவோம். இந்த மலையாள பக்கத்துல இந்த பாலக்காடு மலையாளிஸ் எல்லாம். ஆனா இது தமிழ் பக்கத்துல நம்ம இது விஸ்வரூப தரிசனம். அதுதான் நேத்தையில இருந்து குறைஞ்சின்றது. அது அப்புறம் வேர்டு கடைச்சு விட்டு அந்த இதுல கரெக்டா போட்டேன் நான். அப்ப காத்தால 4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பகவானோடு பார்க்க முடியும், டெய்லியே பார்க்க முடியும். நம்ம இங்கதான் என்னது, நம்ம இதுக்கு திருப்பள்ளி எழுச்சி, நீங்க அது திருச்சியில எல்லாம் போய் பார்த்தா அங்க போனாதான் போவோம், திருப்பதி போனாதான், அந்த மாதிரி இல்ல. நம்ம வீட்லயே உட்காந்து இதெல்லாம் பார்க்கலாம். எல்லா பகவானும் ஒரு இடம் சேம் தான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஆத்துல ஒரு மொபைல் ஆன் பண்ணிட்டு பார்க்கணும், அவ்வளவுதான். குளிக்கணுமா வேண்டாம், இங்க போகணுமா வேண்டாம், வீட்லயே உட்காந்து பார்க்கலாம். 4:15 அலாரம் வச்சாலும் 5 நிமிஷத்துல கொஞ்சம் ரெடி ஆகி ஃப்ரெஷ் ஆயிட்டு உட்காந்து விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கலாம். சோ கடவுளின் விஸ்வரூப தரிசனத்தை கண்டீர்களா? ஆம், இல்லை. கிருஷ்ணருக்கு உணவு படைத்தீர்களா? நேற்று சொன்னேன்னு நினைக்கிறேன். 9வது சாப்டர்ல இன்னும் வரும் டீட்டெயிலா. ஒண்ணும் கேட்கல. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அது உணவு படைத்தீர்களா? என்ன ஒண்ணும் இல்ல, அவர்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க. அவருக்கு என்ன நம்ம வீட்டுல சாப்பிடறதுக்கு தலையில எடுத்த அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம கொடுக்கறது நம்ம டியூட்டி. நம்ம ஆசையா அவருக்கு கொடுக்கணும். அப்ப என்னது, ஃப்ரூட் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு பழம், இல்லை ஒரு இலைன்னா துளசி இலை தான், ஒரு பூ அர்ப்பணம் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லை, ஃப்ரூட்டும் இல்ல, பழமும் இல்ல, இதுவும் இல்லை, என்னது பூ இல்லை, இலை துளசி இலையும் இல்லைனாக்கா ஒண்ணும் இல்லைன்னா தண்ணியாவது கொடுங்க. பகவான் டெய்லி தண்ணியாவது ஆஃபர் பண்ணுங்க. நம்ம குடிக்கிறோம் இல்லையா, அவ்வளவு தண்ணி குடிக்கிறோம். அப்ப பகவான் தாவோட கதா அந்த ஒரு ஃபீலிங். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. எஸ். அந்த ஒரு ஃபீல் நம்ம எப்போ நினைச்சுக்கணும், கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார், நம்ம வீட்டுல இருக்கார், அவருக்கு பசிக்குமே, நம்ம சாப்பிடுறோமே, அவருக்கு ஏதோ ஆஃபர் பண்ணுமே. கிலோ கணக்குல எல்லாம் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் கோயில்ல பண்ணுவா. நம்ம அட்லீஸ்ட் ஒரு சின்னதா ஏதாவது ஆஃபர் பண்ணி ஒரு திருப்திக்கு, அவருக்கு படைத்தோங்கிற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். பகவானும் டெஃபினட்டா நமக்கு கிரேஸ் பண்ணுவார். அவர் அதான் வெயிட் பண்றாரு. நீங்களா ஆஃபர் என்ன பண்றீங்க, ஆசையா ஆசையம் அன்பா எனக்கு என்ன கொடுக்குறீங்க, அதான் பாக்குறேன். சோ அதை நம்ம பண்ணோம், டெய்லியே ஏதாவது ஆஃபர் பண்ணணும். காலையில பண்ண முடியலையா, சரி குளிச்சே எல்லாம் சமைச்சு விட்டு, இல்ல எங்க அதெல்லாம் சமைச்சே அதுக்கப்புறம் தான் குளிக்கிறோம். சரி ஒண்ணும் இல்லையா, ஒரு ஃப்ரூட் வெளியில தான் வாங்க முடியும், நம்ம தோட்டம் இல்ல, எல்லார் வீட்லயும் தோட்டம் இருக்கா, அதை நல்லா வாஷ் பண்ணி பகவானுக்கு முன்னாடி வைக்கும்.
அதுவும் இல்லையா, ஃப்ரூட் எல்லாம் வாங்குறது சௌரியம் இல்ல, பக்கத்துல உனக்கு கடையெல்லாம் இல்லைன்னா தண்ணியாவது இருக்கும், தண்ணி இல்லாத வீடு இருக்காது இல்லையா, அதாவது ஆஃபர் பண்ணும். அப்புறம் துளசி வழிபாடு செய்யணும். ஏன்னா துளசி அவரோட நல்ல டிவோட்டி. அப்ப துளசியை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தினாலே என்னது, கிருஷ்ணர் சந்தோஷப்பட்டுட்டார். அதனாலதான் வந்து நம்ம எல்லாம் தாசானுதாசர் அப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா. நம்ம எப்படின்னா கிருஷ்ணருக்கு வழிபடுறதை விட அவரோட நம்ம குருமார்கள்லாம் இருக்காளே, அந்த டிவோட்டிஸ் எல்லாம் கிருஷ்ணரோட டிவோட்டிஸ் அவெல்லாம். அவள் நம்ம எல்லாருமே டிவோட்டிஸ். ஆனா நமக்கு குருவா இருக்கிற அவளுக்கு நம்ம இது பண்ணும். அவளுக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது என்னன்னாக்கா கிருஷ்ணர் வில் பி வெரி ஹாப்பி. டைரக்டா அவருக்கு பண்றோமோ இல்லையோ, இவாளெல்லாம் வழிபட்டாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். துளசி வழிபாடு இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்பவே நல்லது. அந்த ஒரு ஸ்லோகம் ஒரு யானி காணிச்ச பாப்பானி உங்களுக்கு ஒரு இதுல வரும்னு நினைக்கிறேன், ஒரு சாப்டர்ல போட்டிருக்கேன், ஐ திங்க் லாஸ்ட்ல தான் போட்டேன். நமக்கு நேரம் இருக்கும்போது அதுவும் நாளைக்கு நான் சொல்லி தரேன். துளசி அதெல்லாம் நம்ம காலையில துளசி வழிபாடு டெய்லி பண்றோம். நீங்க காலையில என்னன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா பிரதர்ஷனம் பண்ணி அது வந்து பிரம்மஹத்யா. நம்ம தெரியாது நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன காரியம்லாம் பண்ணிருக்கோம் தெரியாது. பிராமணனை கொலை பண்ணியிருந்தா அந்த பாவம் எல்லாம் கூட விட்டு போயிடும்னு. இப்ப ஜபத்துல எல்லாம் என்னன்னாக்க ஏதோ சின்ன ஒரு என்னது ஒரு எறும்பை கொண்டு இருப்போம், நடந்து போகும்போது ஒரு எட்டுக்கால் பூச்சியை கொண்டு இருப்போம், தெரியாது, தெரியாம நம்ம பண்ணிருக்கலாம், அந்த பாவம் எல்லாம் போயிடும். ஆனா வந்து துளசி வழிபாடு பண்ணிட்டுனாக்கா நம்ம பெரிய பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் ஏதோ ஜென்மத்தை பண்ணியிருந்தாலும் அதுவும் விட்டு போயிடும். அதுக்கெல்லாம் அனுபவிக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாம் விட்டு போயிடும். ஆனா தினமும் பண்ணணும். அப்புறம் நீங்கள் அசைவம் வெங்காயம் பூண்டு சாப்பிட்டீர்களா? ஆம் இல்லை. இந்த ஸ்டேஜ்ல நீங்களாம் கண்டிப்பா எல்லாம் விடணும்னு எல்லாம் சொல்லல, உங்களுக்கே விட்டு போயிடும். இப்ப என்ன, இப்ப ஆம் தான் எழுதுவீங்க மோஸ்ட்லி, இப்ப ஆம் எழுதுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா இதுல இன்வால்வ் ஆக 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 என்னன்னா நம்ம வந்து சுத்த சத்த நிலைக்கு வந்துருவோம். இதெல்லாம் நமக்கு ஒரு டேஸ்டே பிடிக்காம வந்துடும். ஒரு காலத்துல நம்ம ரொம்ப அந்த பூண்டு இல்லைன்னா சாப்பிட முடியாது, அவ்வளவு டேஸ்ட் இருக்கும். அப்படிங்கிறவாள் அதெல்லாம் வேண்டாம். ஒரு மாதிரி சோம்பேறி ஆக்கிடுறது நம்மள. ரொம்ப சாப்பிட்டு அந்த சாப்பிட்ட மந்தம் ஆயிடுறாங்க இல்லையா. சில பேர்லாம் சாப்பிட்டா வந்து ஒரு மாதிரி மயக்கம் வரும், படுத்துக்கலாம் தோணும். இதுதான் ஏன்னா அந்த தம்மோ குணத்தை கொண்டு போயிடும் இதெல்லாம். அதனால நம்ம இப்ப சத்துவ குணத்துல இருக்கிறது பார்க்கணும். அப்புறம் நீங்கள் எத்தனை மாலை ஜபித்தீர்கள்? இன்னைக்கு வந்து இந்த பிரபுஜி வந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு மாலை சொல்லிட்டாரு எப்படியோ. அந்த மாதிரி நீங்க வந்து டெய்லி உங்க வீட்லயே உட்காந்துட்டு, மாலை இல்லையா விரல் பகவான் கொடுத்திருக்காரு, மாலையெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த விரல 10 சொன்னா ஒரு 10 டைம் பேப்பர்ல எழுதிக்கலாம். ஒரு வாட்டி சொன்னேன் 1, திரும்பி 10 வாட்டி சொன்னா 2, திரும்பி 10 வாட்டி 3, 4, அப்படி 10 டைம் சொல்லிட்டு ஒரு 8 ஆயிடுத்து, ஒரு மாலை ஜபம் பண்ணியாச்சு. இது எல்லாருமே பண்ணணும். அவ பாவ மூட்டையை கொண்டு வந்திருக்கோம், நம்ம பண்ணினாதான் அது கரையுமே தவிர உங்களுக்கு வேண்டி உங்க வீட்டுல அம்மாவோ அப்பாவோ இல்ல உங்களுக்கு வேண்டி மனைவியோ இல்ல மனைவிக்கு வேண்டி கணவனோ பண்ண முடியாது. நம்ம பாவத்தை நம்ம தான் கரைச்சி இருக்கணும். என்ன பாவம் பண்ணிருக்கோம் தெரியாது, இல்ல புண்ணியம் பண்ணால் நமக்கு தெரியாது. ஆனா இதுல இருந்து விடுதலை பெறணும்னாக்கா ஜபம், ஏன்னா அதுதான் பரிந்துரைக்கப்படுகிறது இந்த இதுல. கலியுகத்தை நாம ஜபம் தான் பெஸ்ட்ன்னு சொல்லியிருக்கான். கோயில் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு இல்ல, பண்ணலாம், எல்லாமே யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணலாம். ஆனா பெஸ்ட் சிம்பிள் வே நாம ஜபம். அப்ப அதெல்லாம் பண்ணணும். அப்போ டேட் வைஸ் இந்த மாதிரி நீங்களே இந்த மாதிரி காலம் ஏதாவது போட்டுக்கலாம். இதை விட ஏதாவது வேற பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி டேட் போட்டு டெய்லி அது வந்து ஃபில் அப் பண்ணோம்னாக்கா நமக்கு ப்ரோக்ரஸ். ஓகே, எஸ். அடுத்தது மத்தாஜி ஃபில் அப் பண்ணி அனுப்புடுங்களா? இல்ல உங்களுக்கு வேண்டியதான், யாருக்கு இதெல்லாம் நான் உங்களுக்கு வேண்டிதான் கைட் பண்ணேன். மத்தாஜி துளசி செடி எங்க வீட்டுல இருக்கு, நாங்க டெய்லி விளக்கேத்துற காலம்பரையும் சாயங்காலமும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த ஸ்லோகம் சொல்றேன், திருவேணி கல்யாணியமா வெள்ளிக்கிழமை கண்ணி விலகின்ற மாதாவே. எல்லாருக்கும் தெரியாது இல்லையா மாதாஜி? அப்ப என்ன உங்களுக்கு தெரிஞ்சா வெரி குட். ஆனா பிரதட்சணம் பண்ணு, பிரதட்சணம் பண்றப்ப இல்ல மேல எங்கேயாவது பிரதட்சணம் பண்றேன், கீழே விழுந்து விளக்கேத்திட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். அதுதான் அது ரைட்டா தப்பான்னு கேக்குறேன். ரொம்ப நல்லது மாதாஜி, கீப் கண்டினியூ, அது கண்டினியூ பண்ணிட்டே இருங்கோ, ரொம்ப நல்லது. அது பிரதட்சணம் பண்ணணுங்களா? எத்தனை பிரதட்சணம்? எத்தனை வாட்டி? 4, மினிமம் 4 பண்ணி அதுக்கு மேல எவ்வளவு வேணா உங்களுக்கு பண்ணலாம். ஓகே மாதாஜி, அப்படி பண்ணலாம். ஓகே, அப்படிலாம் உங்களுக்கு வந்து பெருசா காடு மாதிரி வளர்ந்துருக்கு, எங்கேயோ வச்சிருக்கா, அதெல்லாம் எடுக்க முடியாதுன்னா குட்டி துளசி வாங்கி அதை வச்சு அது பிரதட்சணம் பண்ணி நீங்க அதுக்கெல்லாம் விளக்கேத்தணும்னு கூட ஒண்ணுமே சொல்றது இல்லை. ஒன்லி பிரதட்சணம் பண்ணா திருப்பி அது அந்த துளசி பக்கத்திலே வச்சிருங்க. திருப்பி காலையில சாயந்தரம் தினமும் அதை வந்து அந்த மாதிரி பண்ண அது நமக்கு நல்லது. நீங்க என்னெல்லாம் பாவம் பண்ணிருக்கோம் தெரியாது, எல்லாம் விட்டு போயிடும் அப்படின்னு போன்றேன். எஸ், ராமகிருஷ்ணன் பிரபுஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ब्रह्मण्यादाय कर्माणि संगं त्यक्त्वा करोति य लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा. हरे कृष्ण.
பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல் அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. தாமரை இலையில எப்படி தண்ணி இருக்கும், தண்ணியெல்லாம் இருந்தாலும் அது ஈரப்படாது, ஈரம் ஆகாது. அது போல நம்மளும் எப்படி பற்றற்று இருக்கணும். எப்படி பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பகவான் பரமபுருஷரிடம் ஒப்படைக்கணும். இல்ல நான் பண்றேன், நாளைக்கு வாழ நான் என்ன பார்த்து போல பசங்கள்ட்ட எல்லாம் அதெல்லாம் சொல்லி எல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். அவங்க நல்லா நம்ம வந்து அவங்க ட்ரெயின் பண்ணாலே வருவாங்க. இல்ல அப்படி வரலையா, பகவான் இருக்காரு, இவாளை நம்பியா நம்ம பிறந்திருக்கோம், நாளைக்கு நமக்கு குழந்தை பிறக்கும், அவளை நம்பி நம்ம இருக்கோம். இல்லவே இல்லையே, பகவான் தான் நம்மளை கிரியேட் பண்ணிருக்காரு, பகவான் பார்த்து பாருங்க. ஒரு எறும்புக்கு வந்து ஒரு சாப்பாடு கொடுக்குறாரு, ஒரு யானைக்கு சாப்பாடு கொடு, அப்ப நம்மள எல்லாம் பார்த்துக்க மாட்டாரா? அந்த மாதிரி வந்து பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த மாதிரி இருக்கலாம். எப்படி யார்கிட்டயும் வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம இந்த மாதிரி தாமரை இலை மாதிரி இருக்கலாம். ஜானகிராமன் பிரபுஜி நீங்க படிக்கலையே, படிங்க. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. வித்யா வினய சம்பன்னே பிராமணோ கவி அஸ்தினி சூனி சைவஸ்வ பாகேச பண்டிதா சமதர்ஷினா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. பண்டிதானா ஞானி. ஞானி எப்படி சமதர்ஷனமா பாக்குறாரு. சமதர்ஷனம்ங்கிறது எல்லாரையும் சேமா பாக்குறாரு. எப்படி சேமா பார்க்கணும், ஒரு நாய்னா நாய் தான் நம்ம அப்படி பாக்குறோம். ஒரு நாய் கல்ல விட்டு எரியலாம், ஏன்னா எல்லாத்தையும் கடிச்சிடும் அப்படின்னு. பசுனா வணங்குவோம், நம்ம அந்த மாதிரி இருப்போம். ஆனா இவர் எப்படி ஞானி எப்படி பாக்குறான், எல்லாரும் சேமா பாக்குறாரு. ஒரு நாயா இருக்கட்டும், பசுவா இருக்கட்டும், இல்ல பிராமணனா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், இல்ல சண்டாளன்னு போட்டிருக்கு, கீழ் ஜாதி, நாயை தின்பவன் போட்டிருக்கு. அவ தெரியாது, எக்ஸாக்ட்லி என்னது தெரியாது, பட் பர்பட்ல அப்படிதான் போட்டிருக்கு. நாயை தின்பவன் காட்டுவாசி, அவனுக்கு எல்லாம் ஒன்னும் நாலேஜ் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அப்ப அவன் வந்து இந்த மாதிரி. ஆனா இவர் எப்படி பாக்குறாரு, எல்லாரும் ஈக்குவலா பாப்பார். ஏன் அப்படி அந்த மாதிரி பாக்குறாரு, ஏன்னா எல்லா விதத்திலயும் அவர் வந்து பரமாத்மாவை பாக்குறாரு. அவர் வெளியில உள்ள ரூபத்தை பாக்குறது கிடையாது. அதுக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்காரு, இவருக்குள்ள ஒரு பரமாத்மா, அந்த நாய்க்குள்ள ஒரு பரமாத்மா, இந்த பசுக்குள்ள பரமாத்மா, எல்லாத்தையும் பரமாத்மா இருக்கிறது பாக்குறதுனால இவர் வந்து எல்லாரையும் சமதர்ஷனமா பாக்குறாரு. சமதர்ஷனம்னா ஈக்குவலா பாக்குறார். அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ் ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். இந்த கீழ் ஜாதினா டோன்ட் கோவே, அவர் என்ன குலத்துல பிறந்திருக்காரு அந்த மாதிரி எல்லாம் நினைக்க கூடாது. அவர் வந்து காட்டுவாசி அந்த மாதிரி நினைக்கலாம். 5.22. Okay. येहि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते आद्यन्तवन्त कौन्तेय न तेषु रमते बुधः. ஜடபுலன்களில் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அறிவுடையவன்னா யாரு, நமக்கு தெரியும். இந்த கண்ணால நம்ம வந்து ஈர்க்கப்படுறோம் அப்படின்னா அது எங்கேயோ நம்ம வந்து மாட்டிக்க போறோம். இப்ப புலன்களை அடக்கணும் தெரியும். காதும் அப்படிதான், நம்ம காதால என்னவோ ரசிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவோம், மாட்டிப்போம். அந்த பௌதிக உலகத்துல கண்ணு, காது, மூக்கு எல்லாம் கண்ட்ரோல் தான் பண்ணணும். இப்ப இந்த விட்டில் பூச்சி சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்றது, ஆஹா என்ன லைட் நல்லா பிரகாசமா இருக்கேன்னு கிட்டக்க போறது பொசுங்கிடுது, அந்த சூட்டுல வந்து பொசுங்கிடுது, அது இறந்து போயிடுறது. இந்த யானையும் அப்படிதான், அந்த பிட் பண்ணிருப்பா, அந்த குழியெல்லாம் தோண்டி வச்சிருப்பா, அதுக்கு மேல என்னவோ இருக்கும் போட்டு வச்சிருப்பா, அதை நோக்கி போகும்போது என்னது, அந்த குழியில விழுந்துடும். அதே போல இந்த பூல வந்து அந்த நெக்டர் எடுக்கிறதுக்கு, அந்த தேன் எடுக்கிறதுக்கு பருகிறதுக்கு இந்த இது வருது, வண்டோ வாட்டவர், அது அப்ப அது என்னது, பூ அப்படி அப்படி க்ளோஸ் பண்ணிடும், அது வந்து இறந்து போயிடும். அதே போல இந்த மீன் பிடிக்க அந்த இதெல்லாம் போடுவாங்க, வெயிட், அது போட்டு மீனும் அந்த மாதிரி. அதே போல மானும் வந்து ஐ திங்க் ஸ்மெல்னாலயோ என்னவோ இல்ல, ஒரு ஸ்மெல்லு, கண், காது, மூக்கு இதெல்லாம் வச்சுதான் இதுகள்லாம். ஏன்னா அவளுக்கு அறிவு கம்மி, அவளை பத்தி நம்ம ஒண்ணு குத்தம் சொல்றதுக்கு இல்லை, அவளுக்கு அறிவு கம்மி. நம்மளாம் ஹியூமன் பீயிங், நம்மளாம் எவ்வளவு சூப்பர் அறிவு உண்டு நமக்கு. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வந்து கண்ணாலையும் காதாலையும் பார்த்து மயங்கி நம்ம இன்னும் சிக்கல்ல இருக்கோம். இவெல்லாம் சிக்கிக்கிறான்னா அவள் பாவம் அறிவு கம்மி, பேச தெரியாது, திங்க் பண்ண தெரியாது, இதுதான் உலகம் சொல்லிட்டு அவள் இருப்பா. நமக்கு அப்படி இல்லை, நமக்கு எல்லாம் தெரியும். ஹியூமன் ஃபார்ம் எடுத்தாச்சு, இதெல்லாம் கிராஸ் பண்ணி ஹியூமன் ஃபார்ம் எடுத்தாச்சு. ஆனா இப்போ நம்ம வந்து பகவான நம்பிக்கை இல்லை, பகவான் இதெல்லாம் நிறைய பேர், இப்ப நீங்களே எவ்வளவு பேர்கிட்ட சொல்லியிருக்கீங்க எனக்கு தெரியாது, பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறது வாங்கினா எவ்வளவு பேர் வந்திருப்பா, இல்ல ஆபீஸ் இருக்கு, இல்ல வேலைக்கு போகணும், இல்ல டிராவல், படிப்பு, ஏதாவது வீட்டு வேலை, சம் ரீசன் கொடுப்பாலே தவிர ரொம்ப ஃபியூ பீப்புள் ஒன்லி ஜாயின். அது ஜாயின் பண்றவங்க எப்படி, அவ்வளவு பூர்வீக நமக்கு அந்த ஒரு இது இருக்கு, ஏதோ இது புண்ணியம் பண்ணிருக்கோம், அதனால வர முடிஞ்சது. அப்ப நம்ம வி ஷுட் தேங்க் பகவான்.
அந்த மாதிரி ஒரு நல்ல புண்ணிய மூட்டையை ஓபன் பண்ணி கொடுத்து இப்போது படிக்கிறது வச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அதுக்கு வேண்டிய ஒரு எக்ஸ்ட்ரா நாம ஜபம் சொல்லணும். சோ இந்த மாதிரி ஜடப்புலன்களில் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. நம்ம இப்ப இதெல்லாம் படிக்கிறதுனால இதுல எல்லாம் ஜாஸ்தி we should not get attracted towards கண்ணால பார்த்தேன் காதால கேட்டேன் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும், டோன்ட் கெட் அட்டாச்ட் அப்படின்னு. இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. இப்ப ஒரு மொபைல் வாங்கினோம், ஆஹா ரொம்ப ஆனந்தம், இவ்வளவு பணம் கொடுத்து இவ்வளவு ரொம்ப டிஸ்கவுண்ட்ல வாங்கினேன் அது இதுன்னு எவ்வளவு ஃபியூ டேஸ்க்கு தான் அந்த ஒரு இது இருக்கும். அதே நெக்ஸ்ட் டே சப்போஸ் அதே மாடல் வேற இது டிஸ்கவுண்டட் பிரைஸ், நம்ம வீட்டு பக்கத்துலயே ஏதோ ஒரு கடையில டிஸ்கவுண்டட் பிரைஸ் அப்படின்னு போட்டா போச்சு, நம்ம சந்தோஷம் போயிடும். அவ்வளவு ஒரு 10,000 ரூபாய் சேவ் பண்ணிருக்கலாமே, அவன் ரொம்ப டிஸ்கவுண்ட்ல போட்டானே, நேத்துக்கே வாங்கினேன்னு இன்னைக்கு வாங்கிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம கம்பேர் பண்ணி இந்த பௌதிக உலகத்துல இதெல்லாம் நீடித்தே நிற்காது. இந்த என்னது மகிழ்ச்சியா இருக்கட்டும், இதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. அதனால இதுல நம்ம இருக்கப்படக்கூடாது. शक्नोति हैव यः सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं सयुक्तः ससुखी नरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு துறந்து இந்த உடம்பை விட்டு நம்ம போறதுக்கு முன்னாடி ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். நம்ம இந்த உலகத்தை என்ன பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் உடலை விட்டு போல, ஆனா இந்த உடலோட இருக்கும் போது இந்த ஆத்மா பண்றது இல்ல, நம்ம இந்த உடம்ப வச்சு என்ன பண்றோம், காமம் குரோதம் இதுல சிக்கின்னு மாட்டின்னு இருக்கோம். பட் எப்படி எல்லாத்தையும் ஜடப்புலன்களை எல்லாம் அந்த உந்துதல் கண்ணு அட்ராக்ட் பண்ணும், ஏதோ பாக்கணும், சீரியல் பாக்கணும்னு சொல்லிட்டு அந்த காது கேட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல யாரோ பாத்துருக்கா, ஆஹா நல்ல சீன் போயிட்டு இருக்கேன்னு காது சொல்லும், இல்ல கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நாக்கு சொல்லும் வெங்காய பஜ்ஜி வெங்காயம் எல்லாம் விடணும்னு சொல்லியிருக்காங்க இஸ்கான்ல, அப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விடணும், ஒரேடியா இன்னைக்கே விடணும்னு இல்ல. அந்த மாதிரி ஸோ எனிதிங், நாக்கா இருக்கட்டும், தொடுப்புலனா இருக்கட்டும், கண்ணா இருக்கட்டும், காதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். அந்த மாதிரி பொறுத்து கொள்றவன் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அவனுக்கு கோலோக விருந்தாவன் போயிட்டு தான் அவனுக்கு முக்தி கிடைக்கும். அந்த முக்தி கிடைச்சாதான் ஆனந்தம் இல்லை, இப்பவே அந்த நிலையில தான் இருப்பான். அப்புறம் அவனுக்கு அந்த ஆசையை விட்டு போயிடும். எப்ப எனக்கு கோலோக விருந்தாவன் போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையை விட்டுவேன்னா அவன் ஆல்ரெடி சந்தோஷத்தை தான் இருப்பான். So he will be always leading a happy life. அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதா படிக்கிட்டுங்களா? லாஸ்ட் படிச்சிருங்க, இதான் லாஸ்ட், முடிஞ்சாச்சு சாப்டர். போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஸ்ருதம் சர்வபூதானாம் ஞானாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஞாத்வா மாம் என்ன மாதாஜி இல்லையா? மாதாஜி படிச்சிருந்தாலே இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஞாத்வா மாம் சாந்தி முடிச்சுதி. ஓகே, இந்த ஞானம் ஓகே என்னது, அதை என்ன சொல்றது, போக்தாரம் யஜ்ஞ தபசம், யஜ்ஞம் தபசி எது பண்ணினாலும் யாருக்கு போய் சேர்றது, போக்தானா என்னது, அனுபவிப்பாளர். யாரு எதுக்கு போய் சேர்றது, கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றது. சர்வ லோக மகேஸ்வரம், எல்லா உலகத்திலையும் மகேஸ்வரமா இருக்கிறது யாரு, கிருஷ்ணாதான். சுஹிருதம் சர்வபூதானம், எல்லா உயிர்வாய்களிலும் உற்ற நண்பன். சுஹிருதம்னா நண்பர் யாரு, கிருஷ்ணர் தான். இந்த ஞாத்வானா நாலேஜ், இந்த ஞானம் இருந்தால் சாந்தி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதான் போட்டுக்கிறார். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், அதான் ஃபர்ஸ்ட் லைன், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாய்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். அந்த மாதிரி ஞானம் இருந்ததுனாக்கா அவனுக்கு நிம்மதி வரும், அவனுக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது, பாவ புண்ணியத்துல எல்லாம் அஃபெக்ட் ஆக மாட்டான். இதுல போட்டிருக்கு முக்தாரம் யஜ்ஞ தபசாம், எல்லாம் யஜ்ஞம் தபஸ் எல்லாம் பண்றதோட ஃபைனல் யாருக்கு போய் சேர்றது, கிருஷ்ணாக்கு தான் போய் சேர்றது. அப்புறம் சர்வலோக மகேஸ்வரம், எஸ், கடவுளை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை, தலை சிறந்த தேவர்களை விட சிறந்தவர், எல்லா லோகங்கள் மற்றும் தேவர்களுக்கும் உரிமையாளர். அப்புறம் சுகிருதம் சர்வபூதான், எல்லா உயிர்வாய்களின் உற்ற நண்பன் அண்ட் நலம் விரும்பி. அப்ப இந்த மாதிரி இந்த பகவத்கீதால கடவுள் பற்றிய அறிவு இருந்தா என்ன வரும், அமைதி வரும். அதனாலதான் நம்ம எல்லாம் இதெல்லாம் படிக்கிறோம், நல்லா அமைதியா ஒரு வாழ்க்கையை லீடு பண்ணணும் அப்படின்னு. பிகாஸ் இட் இஸ் a லைஃப் மேனுவல். பகவத்கீதா இஸ் வாட், நத்திங். லைஃப் எப்படி லீடு பண்ணணும்னு சொல்லிதான் அதுல போட்டு. அது கடவுள் பற்றிய அறிவின்மை, அது அறிவு இல்லைன்னா பகவத்கீதா எல்லாம் படிக்கலன்னாக்கா டென்ஷன், வியாதி, அதுல எல்லாம் வியாதி எல்லாம் வர ஆரம்பிக்கும். எந்த நேரமும் ஒரு ஹைப்பர் அசிடிட்டி, எல்லாமே இட் இஸ் ஆல் ரிலேட்டட் டு அவர் இமோஷனல் இதுதான்.
அதனால அதெல்லாம் நமக்கு வரும். அதனால சாந்தியா இருக்கணும்னாக்கா பகவத்கீதா படிக்கணும். எஸ். அடுத்தது அமைதிக்கான விதிமுறை என்னது? கிருஷ்ணரே உச்ச அனுபவிப்பாளர் என்று தெரியணும். கிருஷ்ணர் தான் உச்ச கட்டுப்பாட்டாளர். கிருஷ்ணர் மட்டுமே நமது நலம் விரும்பும் நண்பர். அது தெரிஞ்சிருக்கும். இப்ப பக்தர் அல்லாதவர் வீடு நிலநடுக்கம் வந்ததுனாக்கா எல்லா வீடும் இடிஞ்சு விழும், எல்லாம் இதாகும் இல்லையா? நம்ம எர்த்குவேக் வந்ததுன்னா அப்ப பக்தர் அல்லாதவர் என்ன எப்படி இருக்கும் அவரோட ரியாக்ஷன்? என் வீடு போய் விட்டதே, எல்லாம் போச்சே, எல்லாமே போச்சே, எல்லாம் வச்சிருந்தேன், எல்லாம் போச்சுன்னா அங்களாய். அதே பக்தர் என்ன பண்ணுவோம்? பக்தர் வந்து கிருஷ்ணாவின் திட்டத்தை நான் நம்புகிறேன், விழுந்ததா ஓகே, அது எப்படி நான் கிரியேட் பண்ணேன், அது போகணும்னு இருந்திருக்கு, அது போயாச்சு, நீ அடுத்து நம்ம எனக்கு வீடு இல்லாம இருக்காதே, ஏதோ நடக்கும், ஏதோ கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது பணம் கொடுப்பா, ஏதோ சம்திங் வில் ஹேப்பன், பகவான் என்னை கைவிட மாட்டார், நான் பகவானோட திட்டத்தை நம்புகிறேன், இது விழுந்ததா நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி ஒரு டிவோட்டி இருக்கணும். டிவோட்டினா அந்த மாதிரி பகவான் பேர்ல நம்பிக்கையோட இருக்கும். என்ன வந்தாலும் நம்ம வந்து சோர்ந்து போய் இடிஞ்சு போய் உட்காரக்கூடாது. இவன் என்ன பண்றான்? பக்தன் இல்லாதவர், நான் அதை சம்பாதித்தேன், இது வந்து அதனால் இது என்னுடையது, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், இவ்வளவு நான் வேலை பண்ணேன், அதனால இதெல்லாம் எனக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க, வாட்டவர் பிசினஸ் பண்ணி இவ்வளவு டீல்ல நான் என்னோட வாக்கு திறனால நான் இவ்வளவு எல்லாம் பேசி நல்ல டீல் பேசி நான் லாபம் சம்பாதிச்சேன்ல, அந்த மாதிரி பெருமையை அடிச்சுக்கணும். ஒரு டாக்டரோட ஒரு பில்லு வந்தா போதும், அவங்ககிட்ட எல்லாம் டாக்டர்கிட்ட எல்லாம் பேரம் பேச முடியுமா? போயிடும். ஹாஸ்பிட்டல் செலவுனாக்கா போயிடும். ஆனா வந்து பக்தன் என்ன நினைப்பான்? அவனுக்கு பணம் வரும். பக்தன் வந்து அவன் சம்பாதிக்க மாட்டானா, அவனும் வேலைக்கு போவான். ஆனா பக்தன் அப்ப அவன் என்னது, எல்லாம் கிருஷ்ணரின் கருணை, பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறான், எனக்கு நிறைய கொடுக்குறார், அள்ளி அள்ளி கொடுக்குறார், இல்ல கொடுக்கலையா அதுவும் பகவானோட கருணை, அவருக்கு எனக்கு கொடுக்க வேண்டாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்னத்துக்கு அவனுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாது, எது இருந்தாலும் தாங்கிக்கும். தர்மத்தின் 4 தூண்கள் அதையும் பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து என்னது, கருணை, எல்லா உயிர்களிடமும் இரக்கம் காட்டுவது. அப்புறம் சத்தியம் பேசாமல், எப்பொழுதும் உண்மை பேசுதல். இதெல்லாம் தான் தர்மத்தை நம்ம கடைபிடிக்கணும்னா இதெல்லாம் கருணையா இருக்கணும் எல்லா உயிர் வாய்கள்கிட்ட. நாட் ஒன்லி ஹியூமன் பீயிங், ஒரு எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், எனி அனிமலா இருக்கட்டும், ட்ரீ, சும்மா போறவங்கள இந்த செடியை பிச்சுன்னு போவாங்க, அது ஒரு அப்புறம் புல்வெளியில இப்படி உட்கார்ந்து புல்ல பிடுங்கி பண்ணலாம், அவசியமே இல்லை. ஆனா அவருக்கு டைம் பாஸ்க்கு அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் இப்ப நேச்சர் தானே இல்லையா? சோ நம்ம ட்ரீயை வெட்டுறது, மரத்தை வெட்டுறது, மரத்தை சும்மா துன்புறுத்துறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. சோ எல்லாத்தையும் கருணையா இருக்கணும். அப்புறம் சத்தியம் பேசணும். அப்புறம் தவம், என்ன மாதிரி தவம்? புலன்களை கட்டுப்படுத்த தவம். நம்ம கிளாஸுக்கு வரதே பெரிய ஒரு தவம் தான். ஏன்னா இந்த 1.5 hours என்னோட கிளாஸ் நடக்கிறது, எல்லாம் வாய் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்ல நீங்க சாப்பிட்டுட்டே கேட்கறான்னு நோ ப்ராப்ளம், ஏன்னா சாப்பிட்ற டைம் தானே இல்லையா? பட் இது ஒரு தவம் மாதிரி, நீங்க எல்லாம் 18 நாளும் வரணும்னு சொல்லிட்டு வரீங்க. இப்போ 1 நாள் 2 நாள் வர முடியறது இல்ல. நம்ம அப்படிதான் இருக்கும், பௌதிக உலகம் அந்த மாதிரிதான் இருக்கு. நம்மள இந்த பகவான் கிட்ட போறதுக்கு விடாம நிறைய வேலை என்ன, நம்ம கான்சன்ட்ரேஷன் அப்படி எப்படி போகும். அப்போ நீங்க இழுத்து பிடிச்சுன்னு இல்ல வரணும்னு சொல்லிட்டு வரீங்க இல்லையா? தட் ஷோஸ் நீங்க எவ்வளவு மனசை திருடமா வச்சுன்னு வரீங்க. இதெல்லாம் தவம்னாலே அதுதான். பகவானை நினைத்து பண்றது மாத்திரம், அது மாத்திரம் இல்ல, நம்ம இந்த மாதிரி வேலை பண்றதும் இது ஒரு இதுதான், டிவோஷனல் சர்வீஸ் தான். அட்டெண்டிங் பகவத்கீதா லெக்சர்ஸ், பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் வருதும் ஒரு தவம் தான். கண்ணை மூடின்னு பகவான் நினைக்கிறது மாத்திரம் இல்ல, ஜபம் பண்றது ஒரு தவம் தான், இதுவும் பண்றது இல்ல, இதெல்லாம் தபஸ். இப்போ இதேனாக்கா இது புலன்களை கட்டுப்படுத்துறோம். புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம போக்கஸ் என்ன பண்றோம்? பகவான் இடத்தில் நம்ம வச்சு இந்த பண்ணணும். ஒரு தூய்மை, புற தூய்மை, அகத்தின் தூய்மை, உடல் மனம் சுத்தமாக இருத்தல். மனசுக்கு எப்படி தூய்மை பண்ண முடியும்? கிளீன் பண்ண முடியுமா? ஃபினாயில் எல்லாம் போட்டோம் அதெல்லாம் இல்ல. நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் நம்மளே ஆக்சுவலி யூ ஷுட் ட்ரை. நீங்க எல்லாம் வந்து ஒரு மாலை நம்ம வீட்டுல, இந்த கிளாஸ்ல இல்ல, நம்ம ஒரு நாளைக்கு வீட்டுல உட்காந்து நல்லா பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஹாலிடே சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கு பண்ணலாம். இன்னைக்கு ராத்திரி ஆயிடுத்து, நாளைக்கு ஆக்சுவலி நம்ம ஜபா பண்றதுக்கு கண்டிஷனே கிடையாது. குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாம், குளிச்சப்பறம் பண்ணலாம், அப்புறம் வந்து காலையில பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், இரவு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாம், ஈஸ்ட் பார்த்து பண்ணலாம், வெஸ்ட் டைரக்ஷனே பார்க்க வேண்டாம். எனிதிங் சாப்பிட்ட அப்புறம் பண்ணலாம், எதுதான் சொல்றேன், ஒன்னும் கண்டிஷனே கிடையாது. அப்ப நீங்க இப்போ பண்ண நினைச்சாலும் பண்ணலாம். ஆனா காலையில பண்றது இஸ் பெஸ்ட். இப்ப காலையில 4 மணிக்கு எழுந்துட்டு நீங்க ஒரு நாளைக்கு அதை, இப்ப தீபாவளி எனக்கு என்னன்னா இப்படி ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? நம்ம ஊருக்கு போறோம் சீக்கிரம் என்னன்னா எவ்வளவு ஒரு ஆனந்தம். இந்த காத்தால அந்த பேர்ட் சர்ப்பிங் சவுண்ட், இந்த இதெல்லாம் நேச்சர்லாம் ஒரு மாதிரி இருக்கும், காத்தால வெல்கமிங்கா இருக்கும், ஃபார் சேஞ்ச் ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் நம்ம டெய்லியே பழகணும்னா எப்படி இருக்கும்? அப்ப நம்ம என்ன ஆகுது, அதேதான் டெய்லி அதேதான் இருக்கும். நம்ம வந்து அதை பாக்குறோம், நமக்கு சந்தோஷம், எனக்கு உள்ள ஆத்மா இஸ் பிகமிங் ஹாப்பி. நம்ம ஹரே கிருஷ்ணா நாம சொல்ல நமக்கு ஒரு சந்தோஷம், அது முகத்துல வெளிப்படும், நம்ம உருவத்துல, நம்ம பேச்சுல, நம்ம செய்கையில அதை வந்து வெளிப்படுத்தும். அப்ப நம்ம வந்து ஏன்னா அகத்துல இந்த ஆத்மா ரொம்ப ஹாப்பியாகும், நம்ம நாம சொல்ல ஆத்மா ரொம்ப ஹாப்பியாகும். சோ நம்ம அது வந்து நமக்கு வந்து வெளிப்பாடு நம்ம உடல்ல இருந்து பார்த்தாலே நமக்கு தெரியும். உடல் மனம் சுத்தமாக இருத்தல், இதுதான் தூய்மை. அப்புறம் இவ பாண்டவாசோட இது கொடுத்திருக்காரு, ஒரு நிமிஷம்.
பாண்டவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர், ஆனால் கிருஷ்ணர் மீதான நம்பிக்கை இழக்கவில்லை. நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் ஒரு தலைவலி வந்தா கூட பகவான் உனக்கு இது இல்லையா, கண்ணு இல்லையா, மூக்கு இல்லையா, எனக்கு ஏன் இப்படி மண்டை இது வலிக்கிறதே அப்படி எல்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அது உடல்னா அப்படி ஏதாவது இருக்கும், உடல்னா வலின்னு இருக்கும், ஒரு சுகம் இருக்கும், துக்கம் இருக்கும், எல்லாம் அப்படிதான் இருக்கும். இவெல்லாம் அவ்வளவு பக்தாஸ், கிருஷ்ணரோட பக்தாஸ், இவெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எப்படி கிருஷ்ணருக்கு ரொம்ப அவ வந்து நம்பிக்கையை இழக்கவில்லை. ஆனா ஃபைனலி தே ஒன்லி ஒன். இப்ப நமக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் பார்த்தாலே தெரியும். துர்வாச அம்பரீஷ் மகாராஜோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அப்படின்னும் அப்புறம் 2வது ஸ்டோரி இருக்கு. அது 2 சொல்லியாச்சுன்னா 10 நிமிஷத்தை முடிச்சிடலாம். இது அம்பரீஷ மகாராஜா ரொம்ப தெய்வீக இது அருள் இருக்கு அவருக்கு. அவர் வந்து எல்லா பூஜை புனஸ்காரம், அவர் ஏகாதசி விரதம். நம்ம இதுல ஸ்கிரிப்சர்ஸ்ல வேற ஒண்ணுமே சொல்லல. இந்த விரதம் அந்த விரதம், திங்கட்கிழமை விரதம், ஞாயிற்றுக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை, இதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனா என்ன சொல்லியிருக்கு ஸ்கிரிப்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏகாதசி விரதத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கா. அது நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்ப நமக்கு ஆக்சுவலா ஏகாதசி முடிஞ்சதான் நம்ம கிளாஸே ஆரம்பிச்சிருக்கு. அதனால நமக்கு இப்போ ஐ திங்க் 16th வருது, ஒரு சண்டே அன்னைக்கு தான் வருது திரும்பி ஏகாதசி. அந்த டைம்ல நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பக்குவம் ஆயிடுமே உங்களுக்கு எல்லாம், இன்னும் ஒரு 10 நாள் இருக்கு, 9 நாள் இருக்கு. சோ அது வந்து இவர் அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தார். ஏகாதசி விரதம் எல்லாம் ஃபாலோ பண்ணுவார். ஏகாதசி விரதம்னா எப்படின்னாக்கா நிர்ஜலமா இருப்பாங்க. சில பேர் தண்ணியே குடிக்காம அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் அப்படி எல்லாம் முடியாது, தண்ணி குடிப்பாங்க, ஆனா ஒண்ணும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் சில பேர் என்ன அவர்தான் முடியாது, வெறும் தண்ணியில எல்லாம் இருக்க முடியாது. இப்ப நமக்கு தான் நிறைய வியாதி இருக்கேன், நம்ம மருந்து சாப்பிடணுமே, அசிடிட்டியில கொண்டு போய் விடும், அல்சர் வரும், அது இதுன்னு சொல்லிட்டு சாப்பிடணும். அப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் இல்ல அதுவும் கொஞ்சம் சாலிடா சாப்பிடணும்னு சாப்பிடலாம். ஒன்லி யூ ஷுட் நாட் ஈட் கிரெயின்ஸ். அப்படின்னா பருப்பு, அரிசி, கோதுமை அந்த மாதிரி எல்லாம் எடுக்கக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு ஏகாதசி வரும்போது நாங்க வந்து டீட்டெயில் சொல்லுவோம். ஓகே. சோ இந்த அம்பரீஷ் மகாராஜா என்னது, அவர் வந்து நிர்ஜலமாவே இருக்கார். ஏன்னா அவர் ரொம்ப தூய பக்தர். அவர் வந்து தண்ணி கூட குடிக்காம, அப்ப அடுத்த நாளைக்கு பாரணா சொல்லுவா, துவாதசி அன்னைக்கு ஒரு டைம் கொடுத்துப்பா. அந்த டைமுக்குள்ள நம்ம வந்து விரதத்தை முடிக்கணும். அது முடிக்கல, என்னால வந்து நல்லா வீராப்பா இன்னைக்கு என்னால வந்து இருக்க முடியும் அந்த மாதிரினா யூஸ் கிடையாது. யூ ஹேவ் டு பிரேக் த ஃபாஸ்ட். அடுத்த நாளைக்கு துவாதசி அன்னைக்கு அந்த டைம் கொடுத்துருப்போம், அதுல நம்ம ஃபாஸ்ட் பிரேக் பண்ணணும். அப்ப எப்படி பிரேக் பண்ணணும்னா, ப்ரீவியஸ்லி ஏகாதசியில நம்ம தண்ணி குடிக்காம இருந்தோமா, அடுத்த நாளைக்கு தண்ணி குடிச்சு விடலாம். அப்ப யூ broken the fast. இல்ல நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இல்ல தண்ணி குடிச்சுட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் சாப்பிடலன்னா அடுத்த நாளைக்கு ஃப்ரூட்டாவும் சாப்பிடணும் இந்த பாரணா டைம் துவாதசி போது. அப்போ உங்களோட ஃபாஸ்ட் பிரேக் ஆயிடும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து ஏகாதசி போது ஃபாஸ்ட்லாம் இருந்துட்டு அடுத்த துவாதசி. இதுல வந்து துர்வாச முனி வந்து ரொம்ப இவன்னு பெரிய பக்தனோ, இவனை வந்து டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு துவாதசி அன்னைக்கு போறார் வீட்டுக்கு வந்து இவர் வந்து பாக்குறாரு. ஏன்னா அந்த பாரண டைம்ல இவருக்கு சாப்பிடணும், அந்த டைமை பத்தி இவர் போறார். அதித்தியா போறாரு. இப்ப அதித்தி தேவோ பவா தானே. அதித்தி வந்துன்னா என்னது, ஃபர்ஸ்ட் அவளுக்கு நம்ம எல்லாம் கொடுத்து அவளெல்லாம் சுசுரூஷா பண்ணி எல்லாம் பண்ணோம். ஓ வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம். இல்ல நான் நதியில போயிட்டு குளிச்சுட்டு வரேன், வேணும் இவரை டெஸ்ட் பண்றதுக்கு நான் போயிட்டு நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷா வரேன் அப்படின்னு. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு நதியில போயிட்டு குளிக்க போனவர் ஆளை காணும். இங்க பாரணா டைம் போயிட்டே இருக்கு, ஏன்னா துவாதசி. அந்த துவாதசியில அந்த டைம்குள்ள சாப்பிட்டு அதை எதை விட்டுருக்காரோ அது சாப்பிடணும். இவர் தண்ணியை விட்டுருந்தா அப்ப தண்ணி குடிச்சாலும் ஃபாஸ்ட் பிரேக் பண்ற போலதான். அப்புறம் அங்கே ஒரு கழவர் வர, அவர் சொன்னா நீ எதுக்கு அவருக்கு வேண்டி வெயிட் பண்ற, நீ வந்து தண்ணி குடிச்சிடும், அப்போ ஒரு ஃபாஸ்ட் பிரேக் ஆகும். இவரை வந்து அவமதிக்கிறா போல இருக்காது, ஏன்னா இவர் கெஸ்ட வந்து அவர் தண்ணி குடிச்சா போல அவமதிப்பாகுமா, அப்படி எல்லாம் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்ப இவர் சரின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறார். அப்பதான் வர அந்த துர்வாசம். இதை பார்த்துட்டு ஒரு கோவம், நான் ஒரு கெஸ்ட் வந்திருக்கேன், என்ன அவமதிச்சு நீ எனக்கு கொடுக்காம நீ இருந்து சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதத்தை ஏவி இந்தா இவனை வந்து கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா, கிருஷ்ணர் வரதுக்குள்ள சங்கு சக்கரம் அவரோட ஆளுகள்லாம் வந்துருவா, கிருஷ்ண தூதர்கள்லாம் வந்துருவாங்க. அங்கிருந்து யாரு சக்கரம் வந்து கொடுத்த வெளியில, நான் போயிட்டு அதை வந்து பூதத்தை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு பூதத்தை அழிச்சு கொடுத்து கிருஷ்ணர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவே வேண்டாம், அந்த கிருஷ்ணரோட எல்லாம் இது இருக்கு எல்லாமே ஆக்டிவ் ஆயிடும். அப்புறம் என்ன பண்ணிட்டான், துர்வாசர் பின்னாடி ஓட ஆரம்பிச்சு. என்ன என் டிவோட்டி நீ வந்து கிருஷ்ண டிவோட்டி நீ வந்து டெஸ்ட் பண்றதுக்கு நீ வந்தியா, அவரை போயிட்டு கஷ்டப்படுத்துற அப்படின்னு அவரை பின்தொடர்ந்து போச்சான். அம்பரீஷ மகாராஜா ஒண்ணு ஓடி பிரம்மாட்ட போறார். அவர் சொல்ற, சாரி என்னோட டிபார்ட்மெண்ட் இல்ல, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா நீ யாரு அபச்சாரம் பண்ணிருக்க, கிருஷ்ணா டிவோட்டி, ஒரு டிவோட்டி நீ அபச்சாரம் பண்ணிருக்க, நான்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, போ நீ வேற எங்கேயாவது போகணும். சிவன்ட்ட போறார். சிவன் சொல்ற, சாரி அது என்னோட டிபார்ட்மெண்ட் இல்ல, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, இப்போ எங்க போ, நீ கிருஷ்ணன்ட்டியே போ, கிருஷ்ணாட்டியே போ அப்படின்னு. விஷ்ணுன்னா கிருஷ்ணா தான். அங்க போனோம்னு அவர் சொல்ற, நான் என்ன பண்ண முடியும், என்னோட சக்கரம் போயிடுத்து, எனக்கெல்லாம் கண்ட்ரோல் கிடையாது. அண்ட் கரெக்ட், என்னோட டிவோட்டியை வந்து அபச்சாரம் பண்ணி இன்சர்ட் எல்லாம் பண்ணனாக்கா இவெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அது நீ வந்து நீ ஒரு என்ன பண்ணலான்னா,
நீ அவரோட காலிலேயே போயிட்டு சரணடை. யாரு? அம்பரீஷ மகாராஜாட்டே போயிட்டு மன்னிப்புக்கள். அப்பதான் இந்த சக்கரம் வந்து உன்னை துரத்துறது நிறுத்தும் அப்படின்னு போய் ஓடி ஓடி அப்புறம் அம்பரீஷ் மகாராஜா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்புறம் இவரே சொல்றாரு, நீங்க அந்த சக்கரத்தாழ்வாட்ட ஒண்ணு பண்ணிடாதீங்க, அவர் ஏதோ அஜ்ஞானத்தை பண்ணிட்டாரு, அவரை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு. இவ்வளவு எல்லாம் அவர் கஷ்டப்படுத்தினாலும் பக்தன் எப்படி இருப்பான், வந்து யாருக்கும் துரோகம் வந்து இழைக்கணும்னு நினைக்கவே மாட்டான். சோ அந்த மாதிரி இதுதான் ஒரு ஸ்டோரி இது. துர்வாச ரிஷி ராஜா அம்பரீஷை சபிக்க விரும்பினாலும் ராஜா அம்பரீஷ் மன்னித்த துர்வாச ரிஷியை கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திலிருந்து காப்பாற்றினார். இது ஒரு ஸ்டோரி. இந்த டிவோட்டியோட இது. அதே போல இதுவும் ஒரு ஸ்டோரி, குட்டி ஸ்டோரி தான். கர்ம நடவடிக்கைகளின் காரணமாக நிர்கா அவர் பேர் நிர்கா மகாராஜா, நிர்காவின் வீழ்ச்சி. ஒரு நிர்கா மகாராஜா இருந்தார். அவர்கிட்ட நிறைய ராஜானாலே எல்லாம் செல்வம் இதெல்லாம் இருக்குமே. அவர் வந்து ஏழை பிராமணர்களுக்கு எல்லாம் வந்து தானம் கொடுத்துட்டு இருந்தார். டெய்லி 100 பசு, ஒரு பிராமணன் வந்தாலும் நான் வந்து இது கொடுக்குறேன், பசு கொடுக்குறேன்னு தினமும் வருவாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு என்ன எடுத்து ஒரு பிராமணன் 100 பசு கொண்டு போயிட்டார். அடுத்த நாளைக்கு பார்த்தோன்னே அதுல 99 தான் இருக்கு, ஒரு பசு காணும். ஓ, எங்க போயிடுத்து இந்த பசு அப்படின்னு சொல்லிட்டு தேடிண்டே வரார். அடுத்த நாளைக்கு காலையில வந்து திரும்பி பிராமணால 100 பசு கொண்டு போறாங்களே, அதுல ஒரு பிராமணோட அந்த பசு கூட்டத்துல இவரோட பசு இவர் கண்டுபிடி, இவருக்கு தெரிஞ்சு விடுறது, இது என்னோட பசு, நீ எங்க கொண்டு போறன்னு. இவர் சொல்றார், நான் இப்பதான் அந்த ராஜாவோட இதுல இருந்து வரேன், ராஜா தான் எனக்கு கொடுத்தார், அவர் கொடுத்த தானத்துல இருந்தா நான் கொடுத்தேன், அது எப்படி எனக்கு கொடுத்த பசு எப்படி உனக்கு கொடுப்பாரு அப்படின்னு. இவருக்கு யார் இன்னைக்கு வாங்கியிருக்காரோ அவருக்கு உனக்கு கொடுத்த பசுவா, அது எப்படி திரும்பி எனக்கு கொடுப்பாரு, மொத்தம் சாரி இந்தியெல்லாம் வருவேன் எனக்கு நடுவில், உனக்கு கொடுத்த பசு திரும்பி எனக்கு கொடுத்தாரு, அதெல்லாம் மகா தப்பு இல்லையா, ஒரு வாட்டி தானம் கொடுத்தாச்சுன்னா ஆச்சு, திரும்பி அதையே எடுத்து இன்னொருத்தாளுக்கு தானம் கொடுக்கறது பெரிய தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் கோவம். என்னோட தான் பசு உனக்கு கொடுத்தாருன்னு இவருக்கு கோவம், இவர் வந்து உனக்கு கொடுத்த பசு எனக்கு எப்படி தானம் கொடுத்தான்னு இவருக்கும் கோவம். 2 பேரும் போறாங்க ராஜாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எப்படி நீ எனக்கு கொடுப்ப, இன்னொருத்தாள் கொடுத்த தானம் கொடுத்த பசு எனக்கு எப்படி கொடுப்ப. இவர் கோச்சுக்க, இவர் ஒண்ணு எனக்கு கிடைச்ச தானத்தை வந்து நீ இவரா இன்னசென்டா பாக்குற, எனக்கு தெரியவே தெரியாதுப்பா, உன் பசு நான் கொடுத்துட்டேன் அவ்வளவுதான், அது திரும்பி என்னோட மாளிகைக்கு வந்து கொடுத்து திரும்பி அந்த கொட்டகையில வந்து கொடுத்து திரும்பி நான் வந்து வேற ஒரு 100 பசு கொடுத்ததுல அது வந்து கொடுத்து எனக்கு தெரியல அப்படின்னு. இல்ல அதெல்லாம் கிடையாது, இந்த அப்படி சாபம் சொல்லிட்டு என்ன சாபம் கொடுத்துட்டா, பள்ளியா போய் விடுவாய் அப்படின்னு. அப்புறம் பல காலம் அவர் வந்து ஒரு பாழும் கிணற்றுல பள்ளியா இருந்தார், வாழ்ந்துட்டு இருந்தார், பள்ளியா இருந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து கிருஷ்ணரோட காலம்லாம் வந்து இது விருந்தாவனத்துல அந்த கிணத்துல தான், தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல, பாழும் கிணறு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து பந்தெல்லாம் விளையாடும் போது அவர் இந்த பந்து வந்து ஒரு வாட்டி இந்த இதுல கிணத்துல விழுந்தோடனே அதை எடுக்கிறதுக்கு போகும்போது அந்த பள்ளி மேல கைப்பட்டு, பகவானோட கைப்பட்டா அப்பா அப்படியே உயிர் இது வந்துடுது, அவரோட ராஜா உருவத்துல வந்துட்டார். அவர் வந்து அப்புறம் ஃபீல் பண்றாரு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணினாரு யாருக்காவது தெரியுமா? யாருக்கு இந்த ஸ்டோரி தெரியாத அவா சொல்லுங்க, தெரிஞ்சவாழலாம் மீன்ஸ் உங்களோட கெஸ் என்ன கெஸ் இருக்கலாம். நான் நிறைய பேருக்கு இந்த ஸ்டோரி தெரியும், தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு என்ன தோன்றது, அவர் என்ன தப்பு பண்ணார்? தானம் தானே பண்ணினார், அவருக்கு தெரிஞ்ச ஒண்ணு தப்பு பண்ணலையே, ஆனாலும் எஸ் பிரபுஜி சொல்லுங்க. ஆல்ரெடி ஒரு வாட்டி இன்னொருத்தருக்கு கொடுத்த பசு அது திரும்பி அதே ராஜா கிட்ட வந்துட்டு திரும்பி அதே பசு இன்னொருத்தருக்கு கொடுத்தனால 2 வாட்டி இது ஆயிடுச்சு. ஆமா, பட் அவருக்கு தெரியாதே, தெரியாம தானே கொடுத்தாரு, தெரிஞ்சு கொடுக்கலையே, நம்பர் எல்லாம் அப்படி எல்லாம் பேரெல்லாம் குத்தி ஒண்ணும் பண்ணலையே, அது இல்ல, அந்த ரீசன் கிடையாது, அதுதான் அதனாலதான் சாபம் கொடுத்திருக்கா. ஆனா அவர் என்ன ஆக்சுவலி தப்பு பண்ணார்? மாதாஜி அவர் ரஜோகுணம் இல்ல சொல்லக்கூடாது, பழைய ஸ்டூடெண்ட் சொல்லக்கூடாது, புது ஸ்டூடெண்ட்க்கு ஐடியாஸ் வரும் இல்லையா, அவங்களுக்கு தான் திங்கிங் பவர் கொடுக்கணும். அதுக்கு வேண்டி என்ன ரீசன்னாக்கா இவர் வந்து பகவானை நினைத்து பண்ண இது இங்க எல்லாமே கொடுத்துருக்கு, இதை படிச்சவாளுக்கே தெரியும், இங்க ஆன்சர்ஸ் இங்க கொடுத்துருக்கு. அவர் வந்து பலநோக்கு செயல்கள் அப்படின்னா என்னது, நான் ராஜா எங்கிட்ட இருக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன், பகவானை நினைத்து கொடுத்தாரா? இல்ல, இவர் வந்து என்ன கர்மா பண்ணினார். கர்மானா என்னது, நல்ல காரியம் பண்ணினார். பாவம் இது புண்ணியம் எல்லாம் கிடைக்கும், ஆனா என்னது புண்ணியம் கிடைக்கும் போது அந்த மாதிரி இதுல வந்து புண்ணியம் பாவம் பண்ற அகர்மா கர்மா விகர்மா இதுல வந்து பாவம் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். பகவானை நினைத்து பண்ணும்போதுதான் இந்த மாதிரி எல்லாம் ஒன்னும் அஃபெக்ட் ஆகும், இந்த சாபம் விட்டாலும் ஒன்னும் ஆயிருக்காது, ஏன்னா பகவான் நினைத்து நல்லா கொடுக்குறேன். இவர் என்ன பண்ணிருக்காரு, எங்கிட்ட இருக்கு நான் கொடுத்தேன்னு பகவான் எல்லாம் இன்வால்வ் பண்ணாம இவரே வந்து கொடுத்திருக்காரு. சோ இதுல கொடுத்திருக்க அதனாலதான் வந்து அது தப்பு பண்ணிருக்காங்க. மன்னன் நிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். அவர் வந்து பலன் அளிக்கும், என்ன பலன், ஆஹா நல்ல ராஜா, தானம் எல்லாம் கொடுக்குறாரு, ரொம்ப நல்ல ராஜா, இன்னொரு புகழ் என்ன அவர்கிட்ட இருக்கு கொடுக்குறார். அந்த மாதிரி பகவான் கொடுத்ததை நான் வந்து இதா கொடுக்குறேன், பிரசாதமா நைவேத்தியம் பண்ணி நம்ம எனிதிங் we have to offer God and give. தீபாவளிக்கெல்லாம் தான் சட்டையெல்லாம் நம்ம வந்து பகவான் முன்னாடி தானே வைக்கிறோம், தினமும் வைக்க மாட்டோம்,
ஆனா வந்து தீபாவளி முதல்ல வைக்கிறோம்னா என்னது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், இதெல்லாம் கொடுத்துட்டு தான் பகவானுக்கு பண்ணருள் பண்ணிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். சோ மன்னர் மிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து இரு பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணன் மிருகாவுக்கு முக்தி அளித்தார். மிருகா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். இவ்வளவு பண்ணியிருக்காரு, இவ்வளவு எல்லாம் தானம் பண்ணியிருக்காரு, ஆனா என்ன பிரயோஜனம்? ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அவருக்கு அந்த சாபம் கிடைத்தது. அதுல இருந்து என்ன தெரியாது, பலனளிக்கும் நம்ம என்ன வேலை பண்ணாலும் பலன் உண்டு. அதுக்கு அது பலன் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? பகவானை நினைத்துட்டு பண்ணணும். சோ அது வந்து அக்கர்மா லெவல்ல போயிடும். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். இப்ப அந்த மாதிரி அந்த எண்ணத்துல பண்ணியிருந்தானே இந்த மாதிரி சாபம்லாம் அவருக்கு அஃபெக்டே ஆயிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது ஒரு இதுவும் பண்ணிடலாமா? ஒரு டிராமா இருக்கு, குட்டி டிராமா. ஒரு 4-5 பேர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து வேணுமா உங்களுக்கு எல்லாம் படிக்கணுமா? இல்ல பீப்புள் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வேணுமா? நாரதர் ஒருத்தர், லக்ஷ்மி ஒருத்தர், அப்புறம் வந்து நாரதர், லக்ஷ்மி, விஷ்ணு, அப்புறம் வேற சீன்ல வந்து இங்க ஹரிதாஸோட பத்னி ராதா. அவ்வளவுதான், இவ்வளவு கேரக்டர் தான். 5 பேர் யாராவது ரெடியா இருக்கீங்கன்னா சொல்லுங்க, நம்ம இது முடிச்சுடலாம். இல்லாட்டா வில் ஃபினிஷ் ஆஃப். இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களா டிராமா போடுறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பண்ணலாம் மேம். பண்ணலாமா? ஓகே, பண்ணலாம் மாதாஜி. ஒரு அட்லீஸ்ட் 5 பேர் பண்ணலாம்னு சொன்னாதான் எனக்கு ஒரு, இல்லடா மூடிடலாம்னு நினைச்சு விடுவேன் நான். ஓகே, அப்ப வந்து நாரதர் யாரா இருக்க போறீங்க? எனிபடி ஃபீமேல் மேல் எல்லாம் பார்க்க வேண்டாம், மாதாஜி பண்ணலாம். நாராயண நாராயண. எஸ், ராமகிருஷ்ணன் பிரபுஜி, நீங்க நாராயண சொன்னீங்க, நாரதர். அப்புறம் விஷ்ணு யாரு? ஒரு நிமிஷம் நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன்.